ஹாய் மக்களே, வெல்கம் டு தேஜா கேம் பிளே. ஸோ இன்றைக்கி நம்ம மைண்ட் கிராஃப்ட் தான் விளையாட போகிறோம். ஸோ இதுதான் மைண்ட் கிராஃப்டோட பார்ட் 1 கேம் பிளே. ஸோ இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, சிம்பிளாக ஸ்டேட் நம்ம ஒரு வீடு தான் கட்ட போகிறோம். ஸோ வீடுனா பெரிய பங்களாலாம் கிடையாது, இப்போ பிகினராக ஒரு குட்டி வீடு கட்டுவோம். பார்த்திங்கன்னா இந்த கேம் பிளேயில் நம்ம ஸ்பைடர்மேன் ஸ்கின் வச்சு தான் விளையாட போகிறோம். பார்த்திங்கன்னா மாதிரி ஒவ்வொரு கேம் பிளேலையும் ஒவ்வொரு ஸ்கின்னை வச்சு விளையாடுவோம் நம்ம. ஸோ அந்த வகையில் நம்ம எப்படி சர்வைவல் விளையாட போகிறதுல க்ரியேட்டிவ் தான் விளையாட போகிறோம். பிகாஸ் சர்வைவலில் எதுவுமே ஈஸியாக கிடைக்காது, அது ரொம்ப கஷ்டம். ஸோ இன்னும் கொஞ்சம் நான் இந்த மைண்ட் கிராஃப்டை ஃப்ளோவாக விளையாட ஆரம்பிச்சோன்னா சர்வைவலும் போட ஆரம்பிக்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த கேம் பிளே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன், இந்த கேம் ப்ளே ஸ்டோரில் இருக்குது. ஸோ ஃப்ரீயாகவும் இருக்குது, ஃப்ரீயாக இல்லை, நீங்கள் பே பண்ணி வாங்குற மாதிரி தான் இருக்கும். பட் நீங்கள் கூகுளில் போய் வந்து மைண்ட் கிராஃப்ட் எபிக்னு டைப் பண்ணால் வந்துடும். ஸோ நானே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வேர்ல்டோட நேமை வச்சுப்போம். ஜாய்ஃபுல் அதான் நேம். ஸோ சர்வைவல் வேணால் க்ரியேட்டிவ், முன்னாடியே சொன்ன மாதிரி க்ரியேட்டிவ் தானே. எஸ். ஸோ டிஃபிகல்ட்டி ஈஸி, மீதி எல்லாமே இருக்கா மாதிரியே இருக்கட்டும். சரி, கிரியேட் கொடுத்துருவோம். ஸோ நான் ஏன் ஜாய்ஃபுல் வச்சேன் பார்த்தீங்கன்னா, சந்தோஷமாக இருக்கணும் எப்போவுமே நம்ம அந்த உலகத்தில். ஸோ அதுதான் ஜாய்ஃபுல்னு வச்சுருக்கேன். சரி, கிரியேட் ஆகிட்டுருக்கு. ஸோ ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டு இந்த கேமுக்கு வந்து அயன்மேன் ஸ்கின் யூஸ் பண்ண தான் இருந்தேன். பட் ஸ்பைடர்மேனு ஃபேவரட்டான ஹீரோ, நான் ஃபஸ்ட்டு ஸ்பைடர்மேன் ஸ்கின் யூஸ் பண்ணுறோம். ஸோ அயன்மேனும் ஃபேவரட் தான், பட் ஸ்பைடர்மேன் அதோட ரொம்ப ஃபேவரட். பார்த்தீங்கன்னா இங்கே எங்கெங்கே லேண்ட் ஆகிருக்கோம். எஸ், பறக்கிறோம். பார்த்தீங்களா, சர்வைவலில் பறக்க முடியாது. ஸோ இது சர்வைவல்லையும் நிறைய மைனஸ் பாயிண்ட் இருக்குது. சரி, நம்ம ஃபஸ்ட்டு வீடு கட்டுறதுக்கான சில இடத்த தேர்ந்தெடுத்துக்கணும். ஸோ அதை தேர்ந்தெடுத்து நம்ம போய் ஒரு வீடை கட்டணும். எஸ், பார்த்திங்கன்னா எவ்வளோ வீடு இருக்குது பார்த்தீங்களா. இவங்க வீட்டையும் நம்ம திருடிக்க முடியும், பட் இவங்க வீடு இதுக்கு திருடிக்கிட்டு நம்ம போய் சொந்தமாக நமக்குன்னு ஒரு வீடை கட்டி ஒன்றா வாழுவோம். பார்த்திங்கன்னா நமக்கு எங்கே வீடு கட்டுறது, அது ஒரு கேள்வியாக தான் இருக்குது. எந்த இடம் நம்ம தேர்ந்தெடுக்கிறது, நம்ம கொஞ்சம் தூரமாகவே போவோம். பிகாஸ் ஜாம்பிஸ்லாம் இருக்காமா இந்த கேமில். யாரா? சரி, ஜாம்பிஸ்லாம் இருக்கல, அதனால கொஞ்சம் தூரமாக போய் நமக்கு தேவையான வீட்டை கட்டிப்போம். ஸோ வீட்டுன்றதை விட நான் வீடை சொல்ல, குட்டியாக பிகினராக ஒரு தங்கறதுக்கான ஒரு இடத்த கட்டிப்போம். ஸோ இங்கே எல்லாரு கூடயுமே கட்டிப்போம் நம்ம. பார்த்தீங்கன்னா எங்கே கட்டுறது, ஃபுல்லாக மரங்களாக இருக்குது. ஸோ எங்கே போனாலும் ஒரு இடைஞ்சல் வருது, நமக்குன்னு வருதா. சரி, நம்ம பாட்டுக்கு பறந்துட்டுருப்போம். இப்போ இங்கே 2 கோழி சுற்றுட்டு பாருங்கள். சரி, நம்ம இங்கேயே ஒரு வீடை கட்டுவோம். என்ன செய்கிறது, இதாங்க கிடைக்கிது இந்த இடம்தான். ஃபுல்லாக படிக்கட்டாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். தண்ணி இல்லையா, அப்போ இங்கே ஒரு வீடை கட்டிப்போம். சொன்னால தண்ணி சொன்ன மாதிரியே. தண்ணி, அதனால நம்மளால் வீடை கட்டவே முடியாது. ஸோ எந்த இடத்துல அங்கே கட்டுறது பார்த்தீங்கன்னா, நான் லேண்ட் ஆகிற இடம் மேபி தப்பாக இருக்கலாம். தப்பான இடத்துல லேண்ட் ஆகிட்டா போல இருக்குது. கொஞ்சம் ஹைட்டாக போய் வீடு கட்டுறதுக்கு இந்த இடம் சரியாக இருக்குங்க. கீழே இறங்கிப்போம். சரி, இந்த கொஞ்சம் இடத்த நமக்குன்னு எடுத்துப்போம். யாருங்க இவங்க? சரி, அவங்களாம் நம்மளை அடிச்சிருவாங்க. நான் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும். இதில் க்ரியேட்டிவில் அடிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு நமக்கு தேவை ஒரு பிரிக்கு. பார்த்திங்கன்னா இந்த கலரில் வேணால் இருக்கலாம். ஸோ ஆரஞ்சு கலர் எடுத்துப்போம். சரி, ஃபஸ்ட்டு நமக்கு தேவை ஒரு பிரிக்கு, அதை நம்ம அடிக்குப்போம்.
பார்த்தீங்கன்னா இது வீடுலாம் ரொம்ப பெருசாக இருக்காது, குட்டியாக தான் இருக்கும். அதாவது இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ தான் வீடு வாங்குறீங்க, குட்டியாக இருக்கும் அந்த வீடு, அந்த மாதிரி தான் இருக்கும். இது ரொம்ப லாங்காகவே கட்டிப்போம், பிகாஸ் ரொம்ப குட்டியாக இருந்தாலும் நமக்கு ஸ்பேஸ் பத்தாதுல்ல. சரி இது போருங்க, இவ்வளோ ஸ்பேஸ் பத்தோம் நமக்கு. எங்கள் மாடா எல்லாமே இருக்குது நம்மளை சுற்றி, அதனால் பயம் இல்லை. ஜோம்பிஸ் தாங்க பயமாக இருக்குது, ஜோம்பிஸ் வந்து கச்சி வச்சிரும். என் மாடு நீலாம் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. சரி யாருங்க நிறைய சத்தம்லாம் கேட்குறது. பார்த்தீங்கன்னா வீடு கொஞ்சம் குட்டியாகவே கட்டுவோம், பிகாஸ் இடம் இல்லை, நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம அடாப்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் வீடை கொஞ்சம் குட்டியாகவே கட்டுவோம், பிகாஸ் இடம் மேக் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம் இந்த கேமில். ஸோ எல்லாமே கஷ்டம்தாங்க. சரி அப்படியே எடுத்துப்போம். சரி வீடு இவ்வளோ பெருசாக இருந்தால் போகிறோம், பிகாஸ் முன்னாடியே சொன்ன மாதிரி ஸோ மைன்கிராஃப்ட் நான் விளையாடிருக்கேன் கொஞ்சம், அது ஃப்ளூவாக அப்படியே ஃப்ளோவாக விளையாட தெரியாது. நான் விளையாடுவேன் ஓரளவுக்கு, கண்ட்ரோல்ஸாக கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. ஃபோனோட எண்டில் கொடுத்துருக்காங்க கண்ட்ரோல்ஸ்லாம். ஸோ பார்த்தீங்கன்னா தப்பாக பில்ட் பண்ணிட்டுருக்கேன். அவள் தாங்க முடிஞ்சாச்சு, நமக்குன்னு ஒரு வீடை கட்டியாச்சு. ஏன்டா எல்லாம் வீடான்னு கேட்டால் இன்னும் கொஞ்சம் இன்டீரியர்லாம் செய்ய வேண்டியது இருக்குது. ஸோ அதுதான் இந்த வீடியோ, மேபி கொஞ்சம் லாங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு தேவையானது ஒரு பெட்டு எடுத்து போடுவோம். பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பெட், ரெட் ஃபார் ஸ்பைடர்மேன். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சென்டரில் ஒரு பெட்டு எடுத்து போடுவான். டேய் எங்கேயா போடுவேன், கொஞ்சம் பெரிய பெட்டாக வேணுங்க, குட்டி பெட்டாகவே இருக்குது. ஸோ நமக்கு பெரிய பெட் கொஞ்சம் தேவைப்படும், வேணாம் குட்டி பெட்டை போடுவோம். வீட்டு சென்டரில் இருக்கணும் பெட்டு. சரி இதுதான் சென்டரில். சரி செம்மையாக இருக்குல்ல, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு ஆட்டம், இன்னும் கொஞ்ச நேரம் போக போக இது கொஞ்சம் பெருசாகிடும் பாருங்கள். டேய் ஏன் மாடெல்லாம் வருதுங்க, டேய் போடா, மாடெலாம் வருதுங்க நம்ம வீட்டுக்குள்ளே, போடா போடா. சாரி கறியாக்கிட்டான். சரி பெட்டை இங்கே போட்டாச்சு. ஸோ பெட்டை போட்டு நமக்கு தேவையான ஒன்று எடுத்துக்கலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது தேவை, பெட்டை வச்சுருவோம். ஸோ இது எதுக்குன்னா சும்மா ஒரு இன்டீரியர் டிசைனிங் டேபிள் மாதிரி. ஸோ அது இங்கே வச்சுப்போம். ஸோ காத்தால எழுந்து வந்து படிக்கிறதுக்கு, எங்கடா நம்மளாம் படிக்க போகிறோம். சரி அதை வச்சாச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, ஓகே வீடெல்லாம் கட்டியாச்சு, வீடு இன்னும் முடிக்கிறாங்க, கூரை எல்லாம் போடணும். ஸோ அதுக்கு முன்னாடி வெயிட் பண்ணுங்கள். ஸோ என்னென்னலாம் தேவைன்னு பார்த்துக்கலாம். புக் இருக்குது, பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே ஹைட்டாக செய்யணும். ஸோ அதுக்கான திங்ஸ் பிரிக்ஸ் இருக்குது நம்மள்கிட்ட. பார்த்தீங்கன்னா இந்த பிரிக்ஸை மேலே போடுவான். சரி நான் ஃபஸ்ட்டு மைன்கிராஃப்ட் விளையாடும் போது சர்வைவல் தான் விளையாடினேன். ஸோ விளாண்டோடனே நான் அவுட் ஆகிட்டேன். கோழி இல்லையா அது. ஸோ ஆனால் ஒரு ஜோம்பி வந்து கொன்னுடுச்சேன்னு ராத்திரி ஆனோன்னே அது வீட்டுக்குள்ளே நான் போயிட்டேன். ஏன்னா ஜோம்பி வீட்டுக்குள்ளே போனால் கொலை தான் செய்யும் அப்படின்னு சொல்லலாம், நியாயம்தான். பட் என்ன செய்யறது, ஜோம்பி கொன்னுடுச்சு. அதனாலே அப்போயே முடிவு பண்ண நம்ம சர்வைவலே விளையாடக்கூடாதுன்னு. சரி சர்வைவலில் பறக்கலாம் முடியாது நம்மளால். ஸோ அது ஒரு மைனஸ். ஸோ அதுதான் சர்வைவல். கிரியேட்டிவ்னால் என்ன வேணால் செய்ய முடியும். ஸோ அதுதான் பேர் கிரியேட்டிவ்னு வச்சுருக்காங்க. கட்டுறா முடிஞ்ச அளவுக்கு ஹைட்டான வீடாக கட்டுறோம்.
பார்த்தீங்கன்னா இது ஒரு வீட்டை கட்டினா பெருமையாக இருக்கும்ல, அதுதான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப்பில் வீட்டை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஆளுங்கெல்லாம் வச்சு கட்டுவோம். பட் இங்கே பில்டர்ஸ்லாம் வச்சு கட்டுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஒத்தையால் சிங்கிள் மேனாக கட்டிகிட்ருக்கோம் வீட்டை. இங்கேருந்து ஆரம்பிப்போம். ஒரு சோலாவாக கட்டிகிட்ருக்கோம் வீட்டை நம்ம. என்னங்க அது உயிர்னா வெளியே போனோம்னா பறக்கவும் முடியும். ஸோ பறக்கவும் முடியும், நடக்கவும் முடியும். அப்படியே ஒரு வீட்டை கட்டிகிட்டே இருப்போம். ஸோ இந்த வீடியோ மேபி கொஞ்சம் லாங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி இருந்தால் கொஞ்சம் தப்பாக நினச்சிக்காதீங்க. பிகாஸ் ஒரு வீடு கட்டுறதுக்கு 3 வருஷம் 4 வருஷமாவது ஆகும்ல. பட் கேமில் அவ்வளோ நேரம்லாம் ஆகாது. 10 நிமிஷம் 15 நிமிஷம் தான் ஆகும். ஒரு நல்ல கூரை நல்ல வீடாக கட்டி முடிக்கணுங்க. அப்படி கட்டி முடிச்சா பெருமையாக இருக்கும் எனக்கு. மைண்ட் கிராஃப்ட் வந்து ஒரு வீடு கட்டினதா. சரி, கொஞ்சம் ஹைட்டான கூரையாக ஆக்கியிருக்கோம். டேய் எங்கடா ஓட்ட போடுற? இதை ஃபில் பண்ணுங்க இப்போ. அதான் தட்ஸ் ஆல் சிம்பிள். சரி, இவ்வளோ ஹைட்டு போகிறோம் தானே. இன்னும் ஒரே ஒரு ரோ போட்டு முடிச்சுப்போம். ஸோ நைட்டு வேறு ஆகிட்டே இருக்குது. நைட் ஆனால் ஜோம்பிஸ் வேறு வந்துட்டே இருப்பாங்க. அதை பார்த்துக்கலாம். அவங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்க. க்ரியேட்டிவ் தானே. சரி, இதாங்க லாஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரோ லேயரு. ஸோ நிறைய பேர் மைண்ட் கிராஃப்ட் பிசியில் தான் விளையாடிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி மொபைல்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது. ஸோ இப்போ எந்த மாட்டாலையும் வீட்டுக்குள்ளே வர முடியாது. இந்த மைண்ட் கிராஃப்டில் எனக்கு ஒரு டவுட்டுங்க. இந்த மைண்ட் கிராஃப்டில் பறவை இருக்காண்ணே. ஸோ பறவை இருக்கா எனக்கு தெரியல. நான் இது வரைக்கும் நான் விளையாடினதில் எந்த ஒரு பறவையுமே பார்த்ததில்ல. பறவைன்றத விட இந்த ஒரு பேர்டும் பார்த்தல, டக்கு மட்டும் பார்த்துருக்கேன். ஸோ இவ்வளோ போரும்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு போரும். நம்ம ஒரு இது மட்டும் வீட்டுக்கு வாசலை மட்டும் க்ரியேட் பண்ணிப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம வீட்டோட வாசல். இருங்க, என்ன வீட்டோட வாசல் சொல்லிட்டு ஏதோ செஞ்சுட்டு இருக்கே கேட்கலாம். வீட்டுங்க பார்த்தீங்கன்னா இங்கே வாசலை வைக்க வேணாங்க. இதுதாங்க வாசல். டேய் கோழி, ஏங்க உள்ளே பூந்துருச்சுங்க. பரவாயில்ல, போட்டோம் குட்டி கோழி தானே. சரி, இப்போ நமக்கு தேவையான கதவு எடுத்துக்கலாம். கதவு பார்த்தீங்கன்னா இங்கே என்னங்க இருக்கும் பார்த்தீங்கன்னா கதவு எங்க கிடைக்கும்? எஸ், டோர்ஸ். கோழி போ. இப்போ யார் வருவீங்க? ஐயோ, இருங்க இங்கே ஒரு. சரிங்க, தாறுமாறு டாரு வீட்டை கட்டியாச்சு. நான் வெளியே போகணுமா? போனேன். ஐயோ, தெரியாம முடிச்சிட்டேன். போயிட்டு வா. எப்பாடி ஃபைனலாக ஒரு வீடு கட்டி முடிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா கூரை மட்டும் போடணும். அது போட்டுட்டா வீடு முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா கூரைக்கு இப்போ நம்ம தேடணும். நம்ம பறந்துட்டு தான் இருக்கோம். யாராலையும் நம்மளை டிஸ்டர்ப் அடிக்க முடியாது. ஸோ அதனால் கவலைப்படாதீங்க. ஸோ நம்ம ஒரு கூரை தான் இப்போ தேடணும் வீட்டுக்கு. ஸோ அந்த கூரை கிடச்சா அசால்ட்டாக கூரையை போட்டுட்டு இதுவும் கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கும் கூரை. இங்கே தாங்க இருக்கும். ஆனால் எங்கே இப்போ காணும்? இந்த பிளாக் ஸ்கூல் தான் எங்கேயாவது இருக்கும்.
கூரை பில்ட் பண்ணுறதுலாம் முக்கியமானு கேட்டால் எஸ், அது ரொம்ப முக்கியம் வீட்டுக்கு. ஏன்னா கூரை ஆரஞ்சு கலர் இதுதான் நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். இது கிடையாதுங்க. சரி, நம்ம கூரையை தேடுவோம் ஃபஸ்ட்டு. ஸோ கூரை ரொம்ப முக்கியங்க ஒரு வீட்டுக்கு. பிகாஸ் இப்போ நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்கன்னா கூரையோட தானே வாங்குவீங்க. ஸோ வீட்டுக்கு ஒரு கூரை ரொம்ப தேவை. ஸோ அது மழை பெஞ்சிட்டு தான் யூஸ் ஆகும், வெயில் அடிச்சுட்டு தான் யூஸ் ஆகும். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு கூரை தேவை. காற்று அடிச்சுட்டு தான் யூஸ் ஆகும். சில கூரைலாம் தாங்காது காற்றை. ஸோ அந்த வகையில் ஒரு ஸ்ட்ராங்கான கூரை தேடணுமா. டாப் ஸ்னோவா? ஸ்னோன்னு நினைக்கிறேன் இது. ஸோ விடுங்க, நம்ம கூரை லேட்டராக பார்த்துப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி வீட்டை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுவோம். பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்ஸ் தேவை நமக்கு. இந்த லைட்ஸ்லாம் இங்கே தான் கிடைக்கும். பார்த்திங்கன்னா இங்கே தான் இருக்கும். எஸ்ஸுங்க, கூரை இங்கே கிடைக்குங்க. அதை மறந்துட்டேன்னா பிகாஸ் ஸோ சமயத்தில் எல்லாம் மறக்க தானே செய்யும். ஸோ ஆனால் ஒரு கூரை எடுத்துப்போம், ஆரஞ்சு கலர் கூரை. ஸோ எஸ், இதான் கூரைன்னு நான் நினைக்கிறேன். எதுவும் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுங்க. ஏங்க ஸ்பைடரு, ஸ்பைடர்மேன் ஸ்பைடரு வீட்டுக்குள்ளே இல்லை, கூரையில் கட்டுவோமா இன்னொன்னா. டேய், நான் படிக்கட்டு மாதிரி கூரை கட்டினா எதிரிலாம் வந்து சப்பையாக வருவான்டா. நமக்கு யார் எதிரி? எஸ், இதுதான் கூரை. ஃபைனலாக ஒரு கூரையை கண்டுபிடிச்சாச்சு வீட்டுக்கு. ஸ்பைடர் ஓடிப்படா. இதுவும் ஒரு மைனர். ஏன்னாங்க ஸ்பைடர் ஏறி வரோமா கூரை கட்டும் போது. ஏன் விடுங்க, அது ஏதாவது ஸ்பைடர் தான் அனிமல் இன்னும் வந்துச்சு. நானாக வளர்க்குற விட எந்த அனிமலும் வரக்கூடாது என் வீட்டுக்கு. ஸோ லேயராக கட்டுவான். டேய், மேலே போய் பார்க்கலாம். ஓகே, நம்ம தப்பு செஞ்சிட்டோம். பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் வீட்டுக்குள்ளே வந்துருச்சுங்க. சே, எஸ், இவ்வளோ லேயர் முடிச்சாச்சு. என்னங்க இது? பரவாயில்ல, இருங்க, கீழே வந்துட்டு பண்ணுவோம். பண்ணுறதுக்கே வீடியோ முடிஞ்சிடும் போல இருக்கே. பரவாயில்ல, பார்த்துக்கலாம். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி வீடியோட டைமிங் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்திங்கன்னா நான் ரெக்கார்ட் பண்ணுற டைமிங் காட்டாது எனக்கு இந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டரில். ஸோ அது ஒரு மைனஸ் தான். மைனஸ் நல்ல ஸ்க்ரீன் ரெக்கார்டருங்க, எவ்வளோ நேரம் வேணால் ரெக்கார்ட் ஆகும். அப்படியே கட்டிகிட்டே போவான். ஸ்பைடர், என்னடா? நான் ஸ்பைடர்மேன் ஃபேன் தான், ஆனால் இன்னும் ஸ்பைடரை என் வீட்டுக்குள்ளே வர விட மாட்டேன். இது லைன் பை லைனாக கட்டிட்டு போவான். கூரை ரொம்ப முக்கியம். முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு வீட்டுக்கு கூரைலாம் எல்லாமே நடக்கும். மழை வரும், புயல் வீட்டுக்குள்ளே வரும். போடா. சே, கூரை கட்டிகிட்டு இருக்கேன். வீட்டுக்குள்ளே வேணால் கூரை கட்டுவானா? ஸ்பைடர்மேனே ஸ்பைடர் அடிக்கிறாரு பார்த்தீங்களா? செத்துச்சு. ஆனால் பேரை ஜாய்ஃபுல்னு வச்சுட்டு எல்லாரையும் கொலை பண்ணுறோம். கொலைன்றதோட நம்ம வீட்டுக்குள்ளே, இப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே திடீர்னு ஏதாவது படி வந்துருச்சுன்னா கொலை பண்ணுவீங்களே, அதுதான் நான் சொன்னேன். சரி, இருங்க. இப்போ நான் வீடு கட்டிகிட்டு இருக்கேன்ல, அந்த பாட்டு தாங்க ஞாபகம் வருது. நானே ஒரு வீடை கட்டுறேன். ஒரு பாட்டு இருக்கும்ல, அந்த பாட்டு தான்.
டேய் கட்டுறா. இதுக்கு மேலே கட்ட முடியாதா கூரைய? டேய் கட்டுறா. எப்பாடி டேய் ஏன்டா? அங்கே டே டைமே ஆயிடுச்சு பாருங்க நம்ம கட்டி முடிக்கிறதுக்குள்ளே. என்ன குடும்ப சரவணா அது? ஹாஃபாக அதை கூற முடிச்சிட்டோங்க. ஏன்னா இவ்வளோ முடிச்சிட்டோம். அவ்வளோதாங்க, இந்த கூரையை முடிச்சா இந்த வீடியோவை முடிச்சிக்கலாம். அப்புறம் வேறு வீடு டெவலப்பிங்லாம் அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம். ஸ்பைடரை சுற்றுடுங்க வீட்டு மேலே. ஒரு கேப் கூட விடக்கூடாதுங்க, ஸ்பைடராக வந்துடும். பட் இந்த ஒரு சோதனையை பண்ணிட்டேன். என்னென்னா ஸ்பைடர் மேனை வச்சே ஸ்பைடர் அடிச்சிட்டேன். அந்த ஸ்பைடரை கொஞ்சம் யோசிச்சிருக்கோம். டேய் என்னால் தானே நீ ஸ்பைடர் மேனாக மாறின, நான் இல்லைன்னா ஸ்பைடர் மேனாக மாறி இருப்பியாடா அப்படி யோசிச்சிருக்கோம். அந்த ஸ்பைடரு நம்ம செஞ்சது ஒரு பெரும் துரோகம் அந்த ஸ்பைடருக்கு. சரி நம்ம இப்படி கட்ட ஆரம்பிப்போம். டேய் சீக்கிரம் கட்டுறா. ஸோ இந்த வீடியோட லென்த்தே தெரிலங்க எவ்வளோ தூரம் போகுதுன்னு. ஸோ காட்ஸ் கிரேஸ் கம்மியாக இருக்கணும். ஒன்றே வந்தான். அப்பா அடி முடிச்சாச்சுங்க கூரையெல்லாம். ஐயோ இங்கே வேறு இருக்கா? அப்பா இதை கட்டிட்டா வராதுங்க. சாரி தெரியாமல் முடிச்சிட்டேன். ஏ நீ வரடா. ஏங்க அது வருதுங்க நம்ம பில் பண்ணும்போது. ஷோப்பாடி நீங்களா கூரெல்லாம் கட்டி முடிச்சாச்சு. இது வழியாகவும் ஏதாவது வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதையும் மூடிடும். எஸ் நமக்கான ஒரு வீடு தயாராகிடுத்து. பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குல்ல. ஸோ ஒரு பெட்டு, படுத்துக்கலாம், எழுந்திக்கலாம், என்ன வேணால் செய்யலாம். ஆனால் எரிஞ்சிச்சு வந்துட்டு படிக்கிறதுக்கு புக்கு, கதவு எல்லாமே செட் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரே ஒரு செஸ்ட்டு மட்டும் வச்சுப்போம். இவ்வளோ இருக்காங்க இங்கே. ஸோ இன்னும் ஒன்று பண்ணுவோம். வீட்டுக்குள்ளே ஒரு ஸ்விம்மிங் பூலை மட்டும் கட்டிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். ஸோ என்ன செய்ய போகிறோன்னா ஸ்விம்மிங் பூலுக்கு தேவையான பிளாக்ஸ், ஃபஸ்ட்டு பிளாக்ஸ் தேவை. ஸ்விம்மிங் பூலுக்கு கிளாஸ் ஸ்விம்மிங் பூல் கட்டலாங்க, நல்லா இருக்கும். எஸ் கிளாஸ் ஸ்விம்மிங் பூலே தான். ஸோ நிறைய பேர் ஸ்விம்மிங் பூலை வந்து இப்படி தான் இந்த மாதிரி இதை தான் வச்சு கட்டி பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம கிளாஸ் ஸ்விம்மிங் பூல் கட்டலாம், எல்லாத்தையும் கொடுத்துடலாம். போடா ப்ளூ கலர் கிளாஸ் எடுத்துட்டு வச்சுக்கலாம். ஸோ ஸ்விம்மிங் பூல் எங்கே கட்ட போகிறோன்னா வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே ஒரு ஸ்விம்மிங் பூல். கிளாஸ் சத்தம் கேட்கும் உடைச்சா. பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் ஒரு ஸ்விம்மிங் பூல் பார்த்தாலே கேட்கறதுக்கே கொஞ்சம் வியர்டாக இருக்குது. வீட்டுக்குள்ளே ஸ்விம்மிங் பூலா? டேய் மேபி கிளாஸ் ஒர்க் அவுட் ஆகுதுங்க.
எல்லாத்தையும் உடைச்சிருவோம். ஸோ இதை ஃபீல் பண்ணுற விதமாக இங்கே ஒன்று வச்சுருவோம். பார்த்தீங்கன்னா கிளாஸ் வேணான்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் கிளாஸ் ரொம்ப சொதப்புதே ஓரளவுக்கு. குட்டி ஸ்விம்மிங் பூல் தான், பெருசுலாம் இல்லை. ஸோ இந்த சைஸ் போகிறோம்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த சைஸே போகிறோம். எஸ் 1 2 3 4 4 வால் தான். நான் ஒன்றே ஒன்று எஸ் முடிச்சாச்சு. ஸோ ஸ்விம்மிங் பூல் இன்னும் கொஞ்சம் ஆழப்படுத்திப்போம். பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கட்டு, அவ்வளவுதான். ஃபைனலி வி பில்ட் அ ஸ்விம்மிங் பூல். அது கொஞ்சம் தண்ணி தேவையில்ல. ஸோ அந்த வகையில் கொஞ்சம் தண்ணி எடுத்துப்போம். என்ன வச்சுருவோம்? சரி, தண்ணி எடுத்து ஊற்றிட்டா முடிஞ்சுது. ஐயோ கிளாஸ் எல்லாம் உடைச்சிட்டாங்க. ஐயோ கிளாஸ் கொடுங்கடா. நல்ல வேலை எல்லா கிளாஸையும் உடைக்கல. எப்பாடி தண்ணி ஃபுல் பண்ணியாச்சு. சரி, என் தார் மாதிரி இருக்குல்ல. ஸோ இது பற்றி தான் பார்த்தீங்கன்னா ஒரு பிகினரோட வீடு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. ஏன்னா ஒரே ஒரு படிக்கட்டு மட்டும் வச்சுக்கலாம். ஸ்விம்மிங் பூலுக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு ஒரு படிக்கட்டு. இல்லை எப்போவுமே படிக்கட்டு வேணாம், ஏணி தானே இருக்கும். ஸோ ஒரு லேடர் இருக்கும். ஸ்விம்மிங் பூல் இல்லாமல் கூட ஒரு லேடர் இருக்கும்ல, அந்த வகையில் எத்தனை போய் ஒரு லேடர் வச்சுருவோம். டேய் இங்கே வைப்போம் லேடர். சரி, லேடர் வைக்க முடியல, பரவாயில்ல. சரி, இதோட இந்த கேம் பிளேயை முடிச்சுக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் என்ன பண்ணுறேன்னு அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூலுக்குள்ளே சந்தோஷமாக ஸ்விம்மிங் பண்ணுறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். அடுத்த ஒரு ஆசமான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.